friends, welcome to Wins Family Hub. இன்னைக்கு நாங்க எங்க போறோம்னு பாத்தீங்கன்னாக்கா Athirapilly Falls போறோம். ஸோ இது வந்து கோயம்புத்தூர்ல இருந்து 160 கிலோமீட்டர்ஸ் வரும். இது வந்து கொச்சின் ஹைவே. ஸோ ரோடு வந்து செமையா இருக்கும். ஸோ Athirapally போற வழியில என்னென்னலாம் இருக்குன்னு தெரியல. சடன் பிளான்ல நாங்க கிளம்பி இருக்கோம். ஸோ எங்களோட சேர்ந்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க. சேனலை வின்ஸ் ஃபேமிலி ஹப் சேனலை வந்து இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுல நிறைய டிராவல் வ்ளாக்ஸ் எல்லாம் போட போறோம். அப்புறம் இந்த Athirapally ஃபால்ஸை பற்றி சொல்லணும் அப்படின்னாக்கா புன்னகை மன்னன் மூவிஸ் பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் ஒரு சீன் வரும். கமலும் ரேகாவும் வந்து சூசைட் பண்ணிக்கிற மாதிரி ஒரு மலையில் மேலே இருந்து கீழே அந்த ஃபால்ஸ்லேருந்து விழுகிற மாதிரி ஒரு சீன் வரும். அந்த சீன் வந்து இந்த Athirapally ஃபால்ஸில் தான் எடுத்தது. ஸோ அந்த இடத்துக்கு போக ட்ரை பண்ணுறோம், ஸ்பாட்டுக்கு போக போகிறோம். ஸோ எங்களோட சேர்ந்து நீங்களும் அந்த ஸ்பாட்டை பாருங்கள். Athirapally Falls. பியூட்டிஃபுல்லா இருக்கு அந்த ஹில்ஸ் எல்லாம். வாவ், என்ஜாய். ஆக்சுவலி நாங்கள் கிளம்பும்போது ஒரு 6:30 இருக்கும். சீக்கிரமாக போய் ரீச் ஆகிட்டோம்னாக்கா நிறைய இடத்த சுற்றி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக சீக்கிரமாகவே கிளம்பணும். 6:30ங்கும் போது நாங்கள் ஒரு 10 o'clock வந்து பாலக்காடு வந்துட்டோம். பாலக்காட்லேயும் வந்து ஒரு A to B இருந்தது. ஸோ அங்கே வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு A to Bக்கு போனோம். A to Bயில் வந்து குவாலிட்டி நல்லாயிருக்கும், ஆனால் குவான்டிட்டி வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தது. நாங்கள் வாங்கின அந்த பொங்கல் அதெல்லாமே குவான்டிட்டி வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தது. குழந்தைங்களுக்கு ஓகே, பெரியவங்க போனாக்கா ஒரு 2 பிளேட் வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டு அதுவும் ட்ராவலிங்கில் இருக்கிறதுனால ஹெவியாக சாப்பிட வேண்டாமேன்ட்டு நாங்கள் லைட்டாக சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். அதனால தான் குவான்டிட்டி கம்மி பண்ணியிருக்காங்கன்னு என்னென்னு கூட தெரியல, மேபி இருக்கலாம். ஓகே, ஸோ இப்போ சாப்பிட்டாச்சு, கிளம்பிட்டோம். ஸோ போகிற வழியில் மலைகள் எல்லாமே, மவுண்டெயின்ஸ் எல்லாமே வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ கலர்ஃபுல்லாக செம்மையாக இருந்தது. ஒரு சைடு ஒரு மவுண்டெயின் பார்த்தா க்ரீன் கலர், ஒரு மவுண்டெயின் பார்த்தா ப்ளூ கலர், அந்த மாதிரி ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போனோம். இந்த க்ளவுட்ஸ் எல்லாம் பாருங்களேன், ஒரு பஞ்சு மிட்டாய் மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இயற்கை வந்து ரசிக்கிறதுக்கு அளவே இல்லை, அவ்வளோ ரசிச்சுட்டு போனோம் அந்த ட்ராவலிங் டைமில். ஸோ ரொம்ப ஜாலியாக இருந்தது இந்த க்ளவுட்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு. நவீன் அங்க பாரு, ஃபுல் வீடியோ எடு, ஃபுல் வீடியோ எடு. இப்போதான் ரீசன்ட்டா டனலுக்குள்ள போறோம். புது டனல். ஆமா, அப்படியே வை, அப்படியே வை. Just entering. கவின் இதெல்லாம் படத்துல தானே பார்த்திருக்கோம். இதெல்லாம் டனலுக்குள்ள போற மாதிரி ஷீட் பிட் போறதெல்லாம். பரவாயில்ல பரவாயில்ல, நான் தான் கழட்டி விட்டேன் அம்மாக்கு. வீடியோ செம்மையா இருக்கு பார்க்க. அஸ்பால்ட் நைட்ல வர மாதிரி இருக்கு. அஸ்பால்ட் நைட். கட் ஆயிடுச்சுமா கால். செம்மையா இருக்குல்ல. மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. திடீர்னு மழை. நின்றுச்சு. ஒரே ஒரு இடத்துல மட்டும் தூறல் வந்தது. இங்கெல்லாம் காணோம். அது எப்படிடா அங்க மட்டும் தூறல். சில்வர் ஸ்டார்ம், Athirapally Falls. ஜூம் பண்ணி காமி. Athirapally Falls. மேல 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 என்டர் ஆக போறோம். ஏதோ இது கூட இருக்கு, தீம் பார்க் கூட இருக்கா? இது சில்வர் ஸ்டார்ம். சில்வர் ஸ்டார்ம். ஓகே. கேரளா ஆட்டோ black and yellow. Athirapally போற ரூட் கொச்சின் ஹைவேல இருந்து லெஃப்ட் டைவர்ஷன். பக்கத்துலயே எவ்வளோ மரம், கிராமத்துக்குள்ள போற மாதிரி இருக்கு. ஆமாண்ணா. வாவ், இந்த சர்ச் பாருங்களேன் எவ்வளோ பெருசா இருக்குன்னு சொல்லிட்டு. தெரியல. வானத்துக்கும் இந்த சர்ச்சோட கலருக்கும் அமேசிங்காக இருக்கு. பெரிய சர்ச். ஸோ பக்கத்தில் இன்னொரு சர்ச் வேறு.
ஆக்சுவலி இந்த ஃபால்ஸுக்கு போகும்போது ரோடு எல்லாமே வந்து நீட்டாக இருந்தது, எந்த வித கரடு முரடும் இல்லாமல் நீட்டாக இருக்குது. ஸோ போகிற வழியில் வந்து என்னென்னலாம் இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். இது வந்து ஒரு சாலக்காடு ரிவர் டைவர்ஷன் ஸ்கீம். இங்கே வந்து ஒரு பட்டர்ஃப்ளை பார்க் இருக்குது அண்டு தொங்கு பாலம் சொல்லுவோம் இல்லையா, அதுவும் இருக்குது, ஹேங்கிங் பிரிட்ஜ். ஸோ பார்க் அதெல்லாமே இருக்குது. ஸோ உள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு வந்து அடல்ட்டுக்கு வந்து 20 rupees அண்டு இந்த சார்ஜஸ் எல்லாம் இருக்குது. இது பார்க்கிங் வழி இருக்குது. இது வந்து கிரீன்லேண்ட் பிரிட்ஜ் ரிவர் வியூ கார்டன். ஸோ இது வந்து ஒரு சின்னதாக ஒரு பிரிட்ஜ் ஒன்று போகுது. இந்த பிரிட்ஜ் வழியாகவும் போகலாம், நம்ம கார்டனுக்கு போயிடலாம். அங்கே வந்து நிறையா குழந்தைங்க விளையாடுற மாதிரி பார்க்ஸும் இருக்குது. ஸோ இந்த பிரிட்ஜில் பார்த்தீங்கன்னாக்கா கீழே வந்து ரிவர் ஃப்ளோ ஆகிட்ருக்கும். தண்ணி வந்து நல்லாவே இருந்தது, நல்லா ஃபோர்ஸாக போயிட்டு இருந்தது. ஸோ பார்க்க நல்லா இருந்தது. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இதை க்ராஸ் பண்ணி போனோம்னாக்கா சில்ட்ரன்ஸ் எல்லாம் விளையாடுற மாதிரி ஒரு பார்க் இருக்குது. இதில் நிறையா ஸ்லைட்ஸ் இருந்தது. ஸோ குழந்தைங்கள்லாம் நல்லா என்ஜாய் பண்ணுற மாதிரி நிறையா ஸ்லைட்ஸ் இருந்தது. அந்த கார்டனும் பார்த்திங்கன்னா பச்சை பசேல்னு ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. கேரளானாலே நம்மளுக்கு வந்து ஞாபகம் வருது அந்த பச்சை பசேல்னு இருக்கிற அந்த ட்ரீஸ் தான். ஸோ இந்த கார்டன்லேயும் அதே மாதிரி நிறையா டிசைனிங்காக பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்குள்ளே போனதுக்கப்புறம் ஒரு ஒரு இடம் வருது, அந்த வியூ பாயிண்ட் மாதிரி. அதுக்குள்ளே மேலே ஏறி போனோம்னாக்கா இந்த ரிவரில் வந்து ஃபுல்லாக தண்ணி இல்லை, தண்ணி கம்மியாக தான் இருந்ததுனால ஒரே பாறைகளாக இருந்தது. ஸோ இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இது ஒரு வியூ பாயிண்ட் தான், நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லா இருந்தது. இந்த இடத்துலேருந்து அந்த சைடு பார்த்திங்கன்னா நிறைய பேர் குளிச்சுட்டும் இருக்காங்க. ஸோ இதுக்கு வழி இருக்குது, நம்ம சுற்றி வந்தோம்னா அங்கே போய் குளிக்கவும் செய்யலாம், அந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது. ஸோ இந்த வியூ பாயிண்ட் வந்து அமேசிங்காக இருந்தது. ஸோ யாராவது அங்கே போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். இங்கேருந்து பார்த்தா தெரியுது பார்த்திங்கன்னா அங்கே ஒரு பிரிட்ஜ், அங்கே தான் போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம ஆசைப்படுற மாதிரி ஸ்லைட்ஸ் எல்லாம் விளையாண்டு போகலான்னு சொல்லிட்டு அதெல்லாம் விளையாண்டுட்டு இருந்தோம். ஸோ நம்ம எங்கே போனாலும் குழந்தைங்கள மாறிடுவோம். அங்கே போய் நானும் குழந்தையாக மாறிட்டேன். ஸோ ஸ்லைட்ஸ் எல்லாம் விளையாடுவேன். ஸோ எல்லாம் விளையாண்டு முடிச்சாச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பட்டர்ஃப்ளை பார்க்லனா எப்படி. ஸோ நாங்கள் பார்க்கும்போது ஒரு இடத்துல வந்து கொஞ்சம் பட்டர்ஃப்ளைஸ் மட்டும் இருந்தது, அது மட்டும் பார்த்தோம், நிறைய பட்டர்ஃப்ளைஸ் காணோம். அதுக்கப்புறம் வந்து அந்த தொங்கு பாலம் அங்கே வந்தோம். இங்கிருந்தும் வந்து அந்த வியூ பாயிண்ட் எல்லாம் பார்க்கலாம். இது போகும்போது கொஞ்சம் பயமாக தான் இருந்தது, அந்த ஷேக்கிங் இருந்தது. நம்ம நிறைய படத்தில் பார்த்துருக்கோம் தொங்கு பாலம் வந்து கட்டாய் விழுகிறது. பட் இதில் அந்த மாதிரி சான்ஸே கிடையாது, அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக போட்டிருந்தாங்க. ஸோ தைரியமாக போகலாம். ஸோ இதுலேருந்து நம்ம ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கெல்லாம் செம்மையாக இருந்தது. குடிக்கலாம் முடியாது, வா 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 வா. Come soon. Yay! Super. Ready? Move this side. Yay! Hey. It is floating. ஸோ அடிக்கிற வெயிலில் எங்கேயாவது ஜூஸ் குடிக்கலாமான் இருந்தது. கார்டன் விட்டு வெளியே வந்த உடனே ஒருத்தர் வந்து ஜூஸ் போட்டு கொடுத்துட்டு இருந்தார். ஸோ நாங்களும் வந்து ஒரு லைம் சோடா வாங்கி குடித்தோம். ஃபுல்லாக ஊற்றி ஃபஸ்ட்டு எப்படி ஃபுல்லான மாதிரி இருந்துச்சு சோடா. பாருமா, ஓ இதுதான். ஆக்சுவலி நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் இல்லையா உங்ககிட்ட, இந்த புன்னகை மன்னன் படம் வந்து ஒரு இடத்துல எடுத்திருப்பாங்க. அது வந்து சூசைட் பாயிண்ட் கிடையாது, அந்த சூசைட் சீன் வந்து அங்கே மேலேருந்து அந்த ஃபால்ஸில் குதிச்சிருப்பாங்க. அந்த சீன் வந்து இங்கே தான் எடுத்தாங்க, உங்களுக்கு தெரியுது அந்த மேலே அந்த இடத்துல தான் நாங்கள் போயும் வந்து குளிக்க போகிறோம். ஸோ ஷூட்டும் பார்த்திங்கன்னா அந்த மேலே இருந்து தான் எடுத்தாங்க. இப்போ அங்கே அந்த இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம்.
ஸோ பார்க்கிங் வந்து அன்றைக்கி கொஞ்சம் ரஷ்ஷாகவே இருந்தது, பார்க்கிங் கிடைக்கல. ரொம்ப தூரம் நிப்பாட்டி அங்கேருந்து நடந்து தான் போனோம். அண்ட் ஃபால்ஸ்குள்ளேயும் வந்து கொஞ்சம் தூரம் அந்த தண்ணிக்கிட்ட போகிறதுக்கு கொஞ்சம் தூரம் நடக்கணும். அந்த நடைபாதை எல்லாமே பார்த்திங்கனாக்கா ஒரு நடுவில் ஒரு ட்ராக் போட்டிருந்தாங்க வெஹிக்கிள் போகிற மாதிரி. அதில் நடக்கிறதுக்கு ஈஸியாக இருந்தது. ஆனால் இந்த பாறைகளெல்லாம் நடக்கும்போது கொஞ்சம் பார்த்து தான் நடக்கணும், ஸ்லிப்பரியாக இருக்கும். அதே மாதிரி இந்த அங்கேருந்து தண்ணிக்கிட்ட போகிறதுக்குமே பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் நடந்து பார்த்து போகணும். ஸ்லிப்பர்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு வெறுங்காலோடு நடந்து போனால் கொஞ்சம் க்ரிப்பு கிடைக்கும். இல்லை ஷூஸ் எல்லாம் க்ரிப்பான ஷூஸ் இருந்துச்சுன்னா அது வேர் பண்ணிக்கலாம். ஸோ இங்கேருந்து பார்க்க தண்ணி கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் பக்கத்தில் போனதுக்கப்புறம் தண்ணி நல்லாவே கொஞ்சம் ஃபோர்ஸாக இருந்தது. பாறைகளும் அங்கங்கே வழுக்கும். ஸோ அதனால் போகிறவங்க குழந்தைங்கள கூட்டிகிட்டு போனாலும் சரி, வயசானவங்களை கூட்டிகிட்டு போனாலும் சரி, கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக போகிற மாதிரி இருக்கும். ஸோ கேர்ஃபுல்லாக போய் கேர்ஃபுல்லாக நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். எங்கேயாவது பாறைகள் இல்லையா, ஸோ எங்கேயாவது காலில் அடிபட்டுருச்சுனாலும் நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ கேர்ஃபுல்லாக போனோம்னா நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். அவசரப்பட்டு குதிச்சு அந்த மாதிரிலாம் போகும்போது ஏதாவது அடிபட்டுருச்சுன்னா அதுக்கப்புறம் ஒரு ரிட்டர்ன் வந்து கஷ்டப்படணும். அதனால் கேர்ஃபுல்லாக மெதுவாக போய் என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். ஸோ நாங்கள் போகும்போதே வந்து நிறைய ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போயிட்டோம். ஏன்னா லன்ச் டைம் ஆகிடுச்சு, பசிக்கும். நாங்கள் போகும்போதே வந்து 1:30 இருக்கும். ஸோ லஞ்சு சாப்பிடல, அதனால் பசிக்குமேன்ட்டு நிறைய ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தோம். கேக்ஸு, அப்புறம் வந்து வேர்க்கடலை, மசாலா கடலை, அந்த மாதிரி நிறைய வாங்கிட்டு வந்தோம். தண்ணிக்குள்ளே உட்காந்து சாப்பிட்டுட்டே என்ஜாய் பண்ணுறது வந்து நல்லா இருந்தது. அது ஒரு நல்ல டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஸோ எல்லாருமே பார்த்துட்டு இருந்தாங்க. பசி டைம் இல்லையா, எல்லாருமே வந்து என்னையே பார்த்துட்டு இருந்தாங்க. வேணுமான்னு கேட்கவும் முடியல, ஏன்னா எல்லாத்துக்குமே கொடுக்க முடியாது. ஸோ அதனால் நான் மட்டுமே சாப்பிட்டு என்ஜாய் பண்ணி தண்ணியில் ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தேன். அங்கேயே வந்து ட்ரெஸ்ஸிங் ரூமெல்லாம் இருக்குது. ஸோ குளிச்சு முடிச்சுட்டு அங்கே வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஆக்சுவலி நாங்கள் போகும்போது நிறைய பேர் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. என்னடா தண்ணியில் விளையாண்டுறது ஐஸ்கிரீம் சாப்பிட முடியுமா, சளி பிடிச்சிக்காதா அப்படின்னு நினச்சேன். ஆனால் வெளியே வந்ததுக்கப்புறம் ஐஸ்கிரீம் பார்த்தோன்னா எங்களுக்கும் ஆசையாக வந்தது, நாங்களும் சாப்பிட்டோம். ஆனால் இது வரைக்கும் சளி எதுவும் பிடிக்கல, நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஜாலியாக அங்கே என்ஜாய் பண்ணிவிட்டு கிளம்பணும். போகிற வழியில் வந்து இன்னும் நிறைய ஃபால்ஸ் எல்லாம் இருக்குதுன்னு சொன்னாங்க, அதையும் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு போனோம். ஆக்சுவலி கீழே நான் சொன்னேன் இல்லையா, அந்த புன்னகைமலன் ஃபால்ஸ் கீழே வரைக்கும் போகலான்னு பார்த்தோம். அது இன்னுமே 400 மீட்டர்ஸ் நடக்கணுன்னாங்க. அதனால் நான் அங்கே போகல, இன்னொரு இடத்துக்கு போனோம். அங்கே வந்து நல்லாவே ஃபோர்ஸாக வந்துட்டு இருந்தது தண்ணி. ஸோ இதுவும் பார்க்க அமேசிங்காக இருந்தது. அதனால் அது பக்கத்துலேயும் நின்று நிறைய பிக்சர்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம். இந்த பார்த்தாலே தெரிஞ்சிருக்கோங்க எவ்வளோ ஃபோர்ஸாக வருதுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து எப்போ ஃபோர்ஸாக வரும்னு சொல்ல முடியாது. ஸோ கம்மியாக தண்ணி இருக்கிற இடத்துல விளையாண்டுட்டு சேஃபாக கிளம்புறது நல்லதுன்ட்டு நாங்கள் அங்கே உள்ள இறங்கல, சேஃபாக கிளம்பிட்டோம். போகிற வழியில் வந்து மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ நாங்கள் இது வரைக்குமே சாப்பிடல, ஈவினிங் ஆகிடுச்சு. நாங்கள் இப்போ டைம் பார்த்திங்கனாக்கா 4:30 தான் இருக்கும். ஆனால் அப்போவும் வந்து சன் இருந்துகிட்டு இருந்தது, மழையும் வந்துட்டு இருந்தது, சன்னும் நல்லாவே தெரிஞ்சது. போகிற வழியில் வந்து இன்னொன்று பார்த்தோம், அதிரப்பள்ளி. இங்கே வந்து நிறையா அந்த இங்கேயும் வந்து ஹேங்கிங் கேம்ஸ் எல்லாம் இருக்குது. பட் நாங்கள் ரிட்டர்ன் வரும்போது போகலான்னு நினச்சோம். ஆனால் மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால அது ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. எங்களால் இறங்கவும் முடியல, அதனால் நாங்கள் அதை கேன்சல் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல பார்த்திங்கன்னா, இன்னொரு பிரிட்ஜு பக்கத்தில் பார்த்திங்கனாக்கா அங்கேயும் வந்து நிறையா தண்ணி ஃபோர்ஸாக போயிட்டு இருந்தது. ஸோ கேரளாவில் நிறையா ஃபால்ஸ் பார்க்கலாம், பீச் ஃபால்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ நாங்கள் போனது எல்லாமே பார்த்திங்கனாக்கா அந்த ஃபால்ஸ் இருக்கிற இடத்துல தான் போனோம். ஸோ இந்த தண்ணியும் வந்து இந்த 2 சைடுமே நல்லா ஃப்ளோ இருந்தது. ஸோ அதையும் பார்த்து நல்லா ரசிச்சுட்டு இருந்தோம். இதுதான் அழகுல மயங்கிறதா? இதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு பஜ்ஜி ஷாப் இருந்தது, டீ ஸ்டால். ஸோ அங்கே வந்து நிறையா வெரைட்டிஸ் பஜ்ஜிஸ் வச்சுருந்தாங்க. மிளகா பஜ்ஜி, மிளகா பஜ்ஜி, நம்ம ஊரில் கச்சாயின்னு சொல்லுவோம், அதாவது ஸ்வீட் போண்டா அங்கே இருந்தது. அண்ட் அதுக்கப்புறம் பழ பஜ்ஜி, இந்த மாதிரி நிறையா இருந்தது. ஸோ எனக்கு பழ பஜ்ஜி ரொம்ப பிடிக்கும், அதனால் பழ பஜ்ஜி, மிளகா பஜ்ஜி இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டோம். கூடிய வந்து டீ சாப்பிட்டது அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஏன்னா பசியில் இருந்தோம், அதனால் நிறைய சாப்பிட்டுட்டு ஸோ அந்த சட்னி அவர் கொடுத்துருந்தது செம்மையாக இருந்தது. ஸோ நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி ரெசிபீஸ் எல்லாம் கேட்டுக்கிட்டோம். ஸோ அவரும் வந்து ஒரு சட்னிஸ் வந்து கொஞ்சம் பார்சலே பண்ணி கொடுத்துட்டாரு, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்தது. அது முடிஞ்சு கிளம்பும்போது பார்த்திங்கன்னா ஒரு சில்வர் தீம், நம்ம ஃபஸ்ட்டே பார்க்கும்போது சில்வர் ஸ்டோம் ஒரு தீம்
தீம் பார்க் பார்த்துருந்தோம். அந்த பார்க்கும் இருந்தது. பட் இப்போ தான் கட்டிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஜெயிண்ட் வீல் எல்லாம் ரன்னிங்கில் இல்லை. அது ஸ்பெண்ட் பண்ண வேண்டாமே சொல்லிட்டு நம்ம, ஏன்னா இது வந்து இயற்கையை ரசிக்கிறதுக்காக வந்திருக்கோம். ஸோ அதனால் இயற்கையை மட்டும் ரசிச்சுட்டு அப்படியே போயிட்டு இருக்கும்போது இன்னொரு அமேசிங்கான ஒரு எலிஃபெண்ட், ஜைஜான்டிக்கான ஒரு எலிஃபெண்ட் வந்து அப்படியே மரத்தோட கலர்லேயே இருந்தது. என்னடா இங்கே கூட்டமாக இருக்கே அப்படி நின்றுட்டு இருந்தோம். பார்த்தாக்கா அங்கே ஒரு அவ்வளோ பெரிய ஜைஜான்டிக்கான ஒரு எலிஃபெண்ட் நின்றுட்டு இருந்தது. பயந்துகிட்டே இருந்தோம் அது எங்கேயோ ரோடு சைடு வந்துடும் அப்படின்ட்டு. ஆனால் சேஃபாக அது எங்களை எதுவுமே பண்ணலை. அது பாட்டு கொஞ்ச நேரம் நின்று எங்களுக்கெல்லாம் போஸ் கொடுத்துட்டு அது பாட்டுக்கு போயிடுச்சு. ஸோ இது மண் தூக்கி போட்டுட்டனால அதோட மரத்தோட கலர்லேயே இருந்தனால தெரியவே இல்லை. அது நின்றுட்டு இருந்ததே தெரியல யாருக்கும் ஆக்சுவலி. அப்புறம் போகிற வழியிலே ட்ரீம் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு அம்யூஸ்மெண்ட் பார்க்கும் இருக்குது. பட் நாங்கள் அதை சுற்றி பார்க்க வரல. அதனால் அதையும் அப்படியே சும்மா வெயிலோட்டெலாம் பார்த்துட்டு கிளம்பிட்டோம். ஸோ நீங்கள் பிளான் பண்ணிட்டு போகிற மாதிரிச்சுன்னா இது எல்லாமே இருக்குது. ஸோ ஒரு 2-3 நாள் ஸ்டே பண்ணுற மாதிரிச்சுன்னா இதெல்லாம் என்ஜாய் பண்ணலாம். அதுக்கப்புறமா நல்ல ஒரு கேரளானாலே நிறையா ஃபால்ஸ் இருக்கும், தண்ணி இருக்கும். ஸோ நல்லா ஃபிஷ்ஷு சாப்பிட்லாமே சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது இந்தியன் பேலஸ் அங்கே அந்த ரெஸ்டாரண்ட்டு சர்ச் பண்ணி பார்த்துட்டு அங்கே போய் சாப்பிட்டோம். இங்கே வந்து ஃபிஷ் ஃப்ரை, பீஃப், இன்னும் கேரளாவில் நிறைய பீஃப் கிடைக்கும். ஸோ நல்ல பீஃப் அண்ட் பரோட்டாஸ் எல்லாம் பசியோடு இருந்தோம் இல்லையா. மத்தியானமே சாப்பிடல, அதனால் நைட்டு வந்து ஒட்டுக்காக சாப்பிட்டுக்கலான்ட்டு சாப்பிட்டோம். ஸோ பசியோடு இருந்தனால நல்லா சாப்பிட்டுட்டு கிளம்பினோம். இது வந்து ஒரு டைப்பான ஃபிஷ். இது வந்து நெய் மீன் சொல்லுவோம் அந்த ஃபிஷ்ஷு. அண்டு சிக்கன் கிரேவி, அதுக்கப்புறம் பீஃப் ஃப்ரை அண்டு பரோட்டா. ஸோ இதெல்லாம் சாப்பிட்டுட்டு பொறுமையாக உட்காந்து ரசித்து சாப்பிட்டுட்டு அப்புறம் கிளம்பினோம். ஸோ நம்ம போகும்போது பார்த்தோம் இல்லையா ஒரு டனல், அதே டனல் இப்போ ரிட்டர்ன் போகிறோம். இப்போ வந்து அந்த லைட்டு வெளிச்சத்தில் வந்து சூப்பராக இருந்தது. ஸோ இதையும் நல்லா என்ஜாய் பண்ணோம். ஆக்சுவலி இந்த டனலுக்குள்ளே போயிட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் நாங்கள் ஒரு மூவிஸ் கேட்டுட்டு வந்தோம். அந்த மூவிஸில் வந்து டனல்னு சொல்லிட்டு ஒரு மூவி நேம். அதில் வந்து டனலுக்குள்ளே போயிட்டு இருக்கும்போது அந்த பாறை வந்து விழுந்து நடுவில் வந்து மாட்டிப்பாங்க. ஸோ அதோட ஸ்டோரி கேட்டுட்டு வந்தோம். நல்ல வேலை அது டனலுக்குள்ளே வரதுக்கு முன்னாடி கேட்கலையே அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டோம். ஏன்னா அதுக்கப்புறம் உள்ளே வரும்போது பயந்துட்டே தான் வரணும், விழுந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணது ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இந்த அதிரப்பள்ளி ஃபால்ஸ் நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். ஸோ நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ பார்த்து. ஸோ கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல உங்களை நான் மீட் பண்ணுறேன். Till then, take care. Bye bye.